Hi friends, welcome to our channel. இன்னைக்கு நம்ம வீடியோல ஒரு vlog தான் பார்க்க போறோம். லாஸ்ட் வீக் ஃப்ரைடே லீவ் அப்போ நாங்க வெளியில போயிருந்தோம். ஓமான்ல ஒரு சூப்பரான இடம் வாதி ஹோகைனுக்கு தான் போயிருந்தோம். ரொம்பவே சூப்பரா இருந்தது இந்த பிளேஸ். இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா rustaq தாண்டி இருக்குது இந்த பிளேஸ். இதோட லொகேஷன் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கிறேன். மறக்காம செக் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி போயிருந்தீங்கன்னா கண்டிப்பா அதோட எக்ஸ்பீரியன்ஸும் என்னோட ஷேர் பண்ணுங்க. இப்போ வந்து நம்ம அந்த பிளேஸ்க்கு வந்து ரீச் பண்ணிட்டோம். வீட்ல இருந்து ஒரு 10 o'clockலாம் கிளம்பணும். இங்க வந்து ஒரு 11:30 குள்ளலாம் வந்து ரீச் பண்ணிட்டோம். வீட்லயே வந்து சாப்பாடு எல்லாமே செஞ்சு கொண்டு வந்துட்டோம். இங்க வந்துட்டு குளிச்சிட்டு நம்ம வந்து சாப்பிட்டுட்டு ரிலாக்ஸா என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்லயே வந்து சாப்பாடு, ஃப்ரூட்ஸ், ஸ்நாக்ஸ் எல்லாமே வந்து கொண்டு வந்துட்டோம். இப்போ வந்து நம்ம அந்த ஸ்டெப்ஸ் வழியாட்டு வந்து நம்ம வந்து கீழே இறங்கி போனோம்னா அந்த வாதி வந்து வந்துரும். நாங்க வந்து அந்த ஸ்டெப்ஸ் வந்து வீடியோ எடுக்கல. ஏன்னா கையில நிறைய திங்ஸ் இருந்துச்சு. அதனால வந்து வீடியோ எடுக்க முடியல. அதனால கீழே வந்ததுக்கு அப்புறமாட்டு நம்ம திங்ஸ் எல்லாமே ஒரு இடத்துல செட்டில் பண்ணதுக்கு அப்புறம் தான் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சோம். இங்க பாருங்க குட்டீஸ் எல்லாமே வந்து தண்ணிக்குள்ள இறங்கிட்டாங்க. நிறைய குட்டி குட்டி மீன்கள்லாம் இருக்கு. அதனால வந்து சின்ன பிள்ளைங்கலாம் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. நாங்க வந்து எங்க ஃப்ரெண்டோட ஃபேமிலியோட தான் போயிருந்தோம். சம்மர் டைம்னால வந்து தண்ணி இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற டவுட்டோட தான் போயிருந்தோம். ஆனால் வந்து தண்ணி கொஞ்சம் மட்டும் போயிட்டே தான் இருக்குது. அது மட்டும் இல்லை வந்து அங்கே வந்து ஊற்று தண்ணி வந்து எப்போவுமே வந்து வந்துட்டே தான் இருக்குமா. அதனால நமக்கு வந்து பிரச்சனை இல்லை. அதனால வந்து நான் எப்போவுமே தண்ணி இருக்கும் தான் நினைக்கிறேன். உண்மையாகவே நல்லா இருந்தது. இது வந்து மழை காலத்தில் வந்தோன்னா இதை விட நிறைய தண்ணி வரும். மழை பெஞ்சு ஒரு 4-5 நாள் கழிச்சு வந்தோன்னா இதை விடையும் நிறைய தண்ணி வரும். ஆனால் அந்த டைம் வந்து கொஞ்சம் டேஞ்சரஸ் கூட. ஏன்னா வந்து வாதியில் நிறைய தண்ணி வந்துச்சுனாக்கே ரொம்ப ஆபத்தும் கூட இருக்குது. அதனால் வந்து நாங்கள் இந்த டைம்லேயே வந்து என்ஜாய் பண்ணியாச்சு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பாசி வந்து இருக்குது. இந்த இடத்துல வந்து நம்ம பார்த்து தான் வந்து நடந்து போகணும். அந்த பாறையாக இருக்குல்ல அதுக்குள்ளே இறங்கி போனால் தான் வந்து நம்ம அந்த ஊற்று தண்ணியில் குளிக்க முடியும். அப்புறமாட்டு ஃபால்ஸ் மாதிரி கீழேயும் வரும். நமக்கு அந்த இடத்துல இருந்து குளித்து என்ஜாய் பண்ணலாம். வாங்க வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாங்கள் இந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணியிருக்கோம். ரியலாகவே நாங்கள் வந்து ரொம்பவே நல்லா என்ஜாய் பண்ணோம். இதுதான் பார்த்தீங்கன்னா ஊற்று தண்ணி. இந்த தண்ணி வந்து ரொம்பவே ஜில்லுன்னு இருக்கும். நல்ல சில்லுன்னு இருக்கும். சூப்பராக இருந்துச்சு குளிக்கிறதுக்கு. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வழியாக தான் அந்த ஊற்று தண்ணி வர இடத்துக்கு வந்து இறங்கி வரணும். பாறையாக இருக்கும். அதில் மட்டும் நம்ம வந்து கொஞ்சம் சேஃபாட்டு கீழே இறங்கி வரணும். ஏன்னா ஸ்லிப்பாக சான்ஸ் இருக்குது. இந்த ஃபால்ஸ்லேயும் வந்து குளிக்கலாம். அந்த தண்ணி வந்து தேங்கி இருக்குது. அதுலேயும் நல்லா முங்கி குளிக்கலாம். நிறைய மீன்கள்லாம் இருக்குது. நல்லா ஜாலியாக இருந்துச்சு. சூப்பராக இருந்தது பிளேஸு. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். குட்டீஸ்லாம் வந்து ரொம்பவே சூப்பராக என்ஜாய் பண்ணுறாங்க. நம்ம குளிச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணதுக்கெலாம் வந்து ரூம்லாம் இருக்குது. அதனால் வந்து லேடிஸ்லாம் வந்து கவலைப்பட வேண்டாம். ஏன்னா கார் பார்க் பண்ண இடத்துல வந்து ரூம் இருக்குது. அந்த ரூமில் போய் நம்ம வந்து ட்ரெஸ் சேஞ்ச்லாம் பண்ணிக்கலாம். அதனால் பிரச்சனை இல்லை. அப்புறமேட்டு நிறைய பேர் வந்து அங்கேயே வந்து சமைக்கிறாங்க. இல்லைனா சமைச்சே கொண்டு வந்துடுறாங்க. நிறைய பேர் அங்கே கொண்டு வந்து சமைக்கிறாங்க. பிரியாணி அப்புறமேட்டு பார்பிக்யூ அதெல்லாம் போட்டு நல்லா ரிலாக்ஸாக உட்காந்து சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. நாங்கள் வந்து வீட்டிலே வந்து சாப்பாடெலாம் ரெடி பண்ணி கொண்டு போயிட்டோம். அப்போ தான் வந்து தண்ணியில் ரொம்ப நேரம் குளித்து என்ஜாய் பண்ண முடியும். வேறு அங்கேயும் போய் சமைச்சிட்டு இருந்தாக்கி நம்மளால் என்ஜாய் பண்ண முடியாது இல்லையா. அதனால் வந்து வீட்டிலே வந்து காலையிலே ரெடி பண்ணிட்டோம். ரெடி பண்ணி எல்லாமே ஹாட் பாக்ஸ்லாம் கொண்டு போயிருந்தோம். அங்கே போய் குளிச்சுட்டு அப்புறம் சாப்பிட்டுட்டு மறுபடியும் குளிச்சுட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். ரியலாகவே இந்த இடம் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் ஆல்ரெடி மஸ்கட்டில் இருக்கவங்க போயிருந்தீங்களா, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் போகாதவங்க வந்து மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே சூப்பராக இருந்தது இந்த பிளேஸு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது அம்மாட்ட அம்மா பாரு அம்மாட்ட ஏய் இங்க வா. வீடியோ போயிட்டு இருக்கு. வீடியோ